திலீப்ன்றது என்னோட தம்பி சார். போன வாரம் 19ஆம் தேதி மே மாசம் வந்து அவனுக்கு ஏசி ஆக்சிடென்ட்னால கை ரெண்டும் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. சோ அதனால என்ன பார்த்து கைய பார்க்கறான். நான் என்ன பண்றது சார்? என்னால முடியல. குழந்தை சாப்பிட முடியல. இப்ப அரிக்குதுன்னா என்கிட்ட சொல்லுது எல்லாமே நம்ம கிட்ட சாப்பிடவே மாட்டேன்றான். யார் கண்ணையும் பார்க்க மாட்டேன்றான். யார்கிட்டயும் பேச மாட்டேன்றான். அப்படியே மொச்சு பார்த்துன்னு இருக்கிறான். சரியாயிடும்பா நான் அம்மா பார்க்குறேன்பான்னா அதெல்லாம் சரியாகாது. அவ்வளோதான் நான் இருக்கிறத விட நான் செத்துடுறேன் அப்படின்றான். எங்களால் அதை